பெருமானாரிட சபையில இருக்கிறாங்க. இருக்கும் பொழுது சின்னதா ஒரு ஏப்பம் வந்துருது அவங்களுக்கு. அந்த தோழருக்கு சின்னதா ஏப்பம் வந்துருது. அப்படி ஏப்பம் வரும்போது 12 வயசு அந்த தோழருக்கு. அந்த அந்த ஒரு சின்ன ஏப்பம் வராதா? ஒரு சபையில ஏப்பம் வராதா? ஏப்பம் வந்துருது. கால லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கஃபி அன்னா ஜஸாவுக ஃபஇன்ன அக்ஸருஹும் ஷபஅன் ஃபித் துன்யா அத்வலுஹும் ஜூஅன் யௌமல் கியாமா. அம்மா இப்படி ஏப்பம் விடக்கூடாது, சரியா? இங்க வயிறு நிறைய சாப்பிட்டா ஏப்பம் வரும். அதே நாம சொல்றோமா, சாப்பிட்டு ஏப்பம் வந்துட்டுனா ஒரு ரிசல்ட் வந்துருச்சுன்னு சொல்றோமா இல்லையா? வயிறு நிறைய இங்க சாப்பிடுற ஆளு நாளைக்கு மறுமையில ரொம்ப பசியாக இருக்க வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க இல்லையா? 85 வரைக்கும் இந்த சஹாபி வாழ்ந்திருக்கிறார்கள். 85 வரைக்கும் இந்த சஹாபி வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு பின்பு ஒரு நாளும் ஏப்பம் விட்டதும் என்ற வயிறு நிறைய சாப்பிட்டது இல்லையா? சஹாபிகள் எப்படி பெருமானார் ஒரு சொல்லுதான், அந்த சொல் பிறந்து விட்டது என்றால் அது என் அமலாகவே மாறும் என்பதில் மிகுந்த கவனத்தோடு நடந்திருக்கிறார்கள்.